எவ்ரிவன், வெல்கம் டு ப்ளஸ். நீங்கள் காட்டன் போங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான் மேம். இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரியான அண்ட் கரெக்டாக இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க செட்டிநாடு காட்டன் குர்த்திஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது பிளைண்டாக நீங்கள் சண்டே டு சாட்டர்டே டெய்லி ஒரு கலர் எடுத்து வேர் பண்ணிட்டு போகலாம். அந்தளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக லைட் வெயிட்டட் கலெக்ஷன், ரொம்ப ஃபெதர் ஃபீலில் வந்திருக்கு. இப்போ இதில் வந்து 15+ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே M2XXL 38 to 44 ட்ரெஸ்ஸில் அவைலபிளாக இருக்குது. அண்ட் நானுமே இதை தான் வேர் பண்ணியிருக்கேன். நம்ம பேஜில் லாஸ்ட் இயர் கொடுத்தோம் இல்லையா, துப்பட்டா, இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் அதில் இருக்குது. அது கூட தான் நான் வேர் பண்ணியிருக்கேன். பாருங்கள், பார்க்கறதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. அது கம்ஃபர்டபுளாக இருக்குது, வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. அண்ட் இதோட ப்ரைஸ்னால் நீங்கள் நம்பவே முடியாது. ஜஸ்ட் ₹299 கொடுக்க போகிறோம். இதே 3 எடுத்தீங்கன்னா $899 ஃப்ரீ ஷிப்பிங் ஆல் ஓவர் இந்தியா. ரொம்ப லிமிடெட் கலெக்ஷன்ஸ் தாங்க. நெக்ஸ்ட் டைம் இது ரீஸ்டாக் ஆகும்போது சேம் ப்ரைஸ் இருக்குமான்னு எனக்கே தெரியல. ஸோ ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்ச் வந்துருக்கு. சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், இல்லைனா இன்ஸ்டாவில் டேரக்டாக வச்சு. தேங்க்யூ.